எல்பிபி வாய்க்கால் பாசனத்தில் காடு தண்ணி பாஞ்சிட்ருக்குதுங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு டீ குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு 2 மணிக்கு வந்துட்டு ஒரு மடையை மட்டும் மாறி வச்சுட்டு வான்னு சொன்னாங்க. நானும் வந்து கரும்பு தோகை உரிக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் டீ கொடுத்துட்டு அப்படியே வந்து மடை மாறலான்னு வந்திருக்கிறேன். கரெக்டாக நான் மாற போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு ஆகாவலியான மம்முட்டியும் அந்த மடையும் பார்த்திங்கன்னா வெறும் கல்லாகவே இருக்குது. கொஞ்சம் கூட மண்ணே எடுக்க முடியல. சுரண்டுற பக்கமெல்லாம் கல்லாகவே வருது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு 5 நிமிஷம் போராடி அந்த மடையை அடைச்சிட்டேன். அடைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கல் எல்லாம் வந்துட்டு இந்த மண்ணெல்லாம் அரைச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய கல்லாக இருக்கிற மாதிரி ஒரு 3 கல் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து வச்சுட்டு மடையை அடைச்சிட்டு திரும்பவும் அதே மாதிரி கல்லை வச்சு செட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் தண்ணி பாஞ்சிட்ருக்கிற அந்த மடைக்கு அடுத்த மடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாக்கு வச்சிடணும். இல்லைன்னா தண்ணி போகிற ஃபோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா அந்த மண் எல்லாத்தையும் கரைச்சிட்டு போயிடும். சாக்கை வச்சுட்டு அங்கே இங்கேன்னு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் மண்ணை சுரண்டி எப்படியோ சாக்கு மேலே போட்டு கவர் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் செஞ்சுருக்கிறது அப்படியே ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி தான் செய்யணும், இல்லைன்னா அவ்வளோதான்.